Hey foodies, welcome to liveloveloverecipes.com. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல்ல இருக்கக்கூடிய ரவா பொங்கல். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம ஒரு பிரஷர் குக்கர்ல 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பை ஒரு 2 ல இருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நம்ம நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். இதுதான் ரவா பொங்கலோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அடுத்து ஒரு சாஸ்பேனில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீயை மெல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 1/2 கப் அளவுக்கு சுஜி அதாவது ரவா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரவா கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, அதே சமயத்தில் நல்லா வறுபட்டு வாசனையும் வரணும், அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆட் பண்ண கீயும் ரவாவும் நல்லா கம்பைன் ஆகிடுச்சு. நான் 1/4 கப் இன்றைக்கி பாசிப்பருப்புக்கு 1/2 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த குவான்டிட்டியில் செஞ்சீங்க அப்படின்னா தான் ரவா பொங்கல் மாதிரி இருக்கும், இல்லைனா ரவா உப்புமா மாதிரி தான் இருக்கும். இப்போது அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சாச்சு. அதே சாஸ்பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன்ஸ் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணி விட்டுருங்க. இப்போது ஜீரகம் நல்லா வறுபட்டு வாசனை வந்ததுக்கு அப்புறமா டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக நம்ம ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். கூடவே மிளகு ஒரு 1 டீஸ்பூனும் கருவேப்பிலை ஒரு கொத்தும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் மூங் தால் சேர்க்கறதுனால கொஞ்சம் கேஸ் இல்லையா, அதனால் நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் சாட்டே பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த ரவையை இதிலேயே ஆட் பண்ணி ஒரு லோ மீடியம் ஃப்ளேம்லேயே சாட்டே பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா ரவை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பை இதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ப்ரிப்ரேஷனுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். 1/2 கப் நான் ரவா எடுத்திருக்கேன் இல்லையா, ஸோ 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா கட்டி இல்லாமல் நம்மளுக்கு லம் ஃப்ரீயாக வந்துடும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது இதை நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஆட் பண்ண ரவை நல்லா குக்காக ஆரம்பிச்சிரும். ஒரு ஃபியூ மினிட்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண தண்ணி எல்லாமே இழுத்துக்கும், ரவை நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இழுத்துட்டு ரவை டபுள் ஆன மாதிரி ஆயிடுச்சு பார்த்திங்களா. இப்போ பார்த்திங்கன்னா ரவை பேனோட ஸ்டிக் ஆகிறதெல்லாம் தெரியுது பாருங்கள், சைட்ஸில் நல்லா ஸ்டிக் ஆகுது. ஸோ ரவா இன்னும் குக் ஆகலை. குக் ஆகாத ரவையும் நம்ம சாப்பிடக்கூடாது, அதனால் ரவாவை நல்லா குக் பண்ணணும். இந்த பொங்கல் பேன்லேருந்து சைட்ஸில் செப்பரேட் ஆகி வர்ற வரைக்கும் குக் பண்ணணும், அதுதான் கரெக்டான பதம். இப்போ பாருங்கள், ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு 1 or 2 டேபிள் ஸ்பூன்ஸ் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது கொஞ்சம் ஊயி கூயியாக இருக்கும்போதே நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம சர்வ் பண்ணும்போது இது பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ரவா பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேட்சிங்கான சட்னி பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சியில் ஒரு 2 துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிரேட்டட் கோகோனட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1-1 1/2 மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்றதுனால. கூடவே ஒரு கொத்து மல்லி இலையை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கான சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துட வேண்டியதுதான். கடுகு, உளுந்து, கருவேப்பிலையை வச்சு தாளிப்பு கொடுத்துட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நம்மளோட சட்னி ரெடி ஆகிடும்.
இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.